ரெஸ்டாரண்ட் ஸ்டைலை விட வீட்டில் சூப்பரான சிக்கன் 65 எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மசாலா உதிராமல் சிக்கன் 65 வேறு லெவலில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். சிம்பிளாக செய்கிறது தான். எந்த பொருளுமே கடையில் வாங்கி செய்ய போகிறதில்ல, வீட்டில் உள்ள பொருளை வச்சு பார்க்க போகிறோம். நம்ம சிக்கன் கழுவி கட் பண்ணி வச்சுருக்கோம். மேக்ஸிமம் போன் இல்லாத, அதாவது எலும்பு இல்லாத சிக்கனாக நம்ம எடுத்துக்கலாம். எலும்பு இல்லாத சிக்கனை நம்ம சிக்கன் 65 செய்கிறதுக்கான எவ்வளோ பெரிய பீஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அது கூடவே காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சம் மஞ்சள்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ சிக்கன் 65 தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. வேறு எந்த பொருளையுமே நான் ஆட் பண்ணலை, இது மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். நம்ம எந்த கலரையுமே ஆட் பண்ணலை. இப்போ நம்ம 1/2 லெமன் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 ஹவருக்கு அப்புறம் எண்ணெய் ஊற்றி இதில் ஒவ்வொரு பீஸாக போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நான் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன், ஏன்னா நம்ம ரீயூஸ் பண்ண போகிறதில்ல எண்ணெய். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இதில் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே எந்த கெமிக்கல், கலர் பவுட்ரு எதையுமே ஆட் பண்ணவே இல்லை. நம்ம எல்லாமே நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு தான் பண்ணியிருக்கோம். இதில் எண்ணெயை பாருங்களேன், அப்படியே இருக்குது. மசாலா எதுவுமே எண்ணெயில் ஒட்டலை, எல்லாமே சிக்கன் பீஸில் தான் இருக்குது. இது என்னோடய ஸ்டைலில் செஞ்ச சிக்கன் 65.